ஃப்ரெனிக் நர்வுன்னு சொல்லுவாங்க. விதானத்தில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு இரிட்டேஷன் தான் இந்த விக்கல் வர்றதுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறது இக்கால ஆய்வுகள் சொல்லுது. முன்னாடி சித்தர்கள்ட்ட போய் கேட்டாச்சு அப்படின்னாச்சுன்னா, சேத்துமத்தின் கோதமலாது விக்கல் எடாது அப்படின்றாங்க. சேத்துமம் அப்படிங்கிறது உடம்பில் இருக்கக்கூடிய அந்த கபத்தன்மை, சளி ஏற்படுத்தக்கூடிய தன்மை உடம்பில் வலுவழுப்பு தன்மை இல்லாமல் இந்த விக்கல் வராது அப்படின்றாங்க. அப்போது அந்த சேத்துமத்தின் தன்மை உடம்பினுடைய குளிர்ச்சி ஆற்றல் முழுமையாக நீக்கினால்தான் இந்த விக்கல் வராமல் இருக்கும். இப்போது அதுக்கு எளிய வழிமுறைகள் அப்படின்னாச்சுன்னா, தேரையர்னு ஒரு சித்தர் 8 திப்பிலி ஈரைந்து சீரகம், அதாவது ஒரு 8 பங்கு அளவிற்கு திப்பிலியும் 10 பங்கு அளவிற்கு சீரகமும், 8 கிராம் திப்பிலி 10 கிராம் சீரகம் லேசாக இளம் வறுப்பாக வறுத்து பொடி பண்ணி இதை ஒரு சிட்டிகை அளவுக்கு தேனில் கலந்து சாப்பிட்டாச்சுன்னா விக்கல் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க.